ஒரே இருமல் தொண்டை எரிச்சல் இதை வீட்டிலேயே 3 நிமிடத்தில் சரி செய்யலாம். வெல்கம் டு அ ஹோம் ரெமெடிஸ் சீரீஸ். இன்று இருமல் தொண்டை வலி குறைக்க 3 நேச்சுரல் சேஃப் ரெமெடிஸ் பார்க்கலாம். சூடான பாலில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து குடிப்பது நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்படும் இயற்கை மருந்து. மஞ்சளில் உள்ள குர்குமின் பாக்டீரியாவை இயற்கையாகவே எதிர்த்து தொண்டை எரிச்சலையும் இருமலையும் குறைக்க உதவும். ஒரு ஸ்பூன் தூய்மையான தேனும் சிறிதளவு குறுமிளகுத்தூள் சேர்த்து சாப்பிடுங்கள். இது சளியை உடைத்து இருமல் குறைவதற்கு மிக வேகமாக செயல்படும். குழந்தைகளுக்கும் சேஃப். ஆனால் 1 வயதிற்கு குறைவான குழந்தைகளுக்கு தேனை கொடுக்கக்கூடாது. 1 கப் வெந்நீரில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து வாய் கொப்பளிக்கவும். இது தொண்டை வீக்கத்தை குறைத்து தொண்டை எரிச்சலை உடனே அமைதி செய்யும். தொண்டை வலி, டான்சில்ஸ், கோல் அனைத்துக்கும் இந்த கார்கிள் மிகவும் எஃபெக்டிவ். இந்த ரெமெடிஸ் எல்லாம் இயற்கையானவை. ஆனா 3 நாட்களுக்கு மேல் இருமல் தொடர்ந்தால் அல்லது காய்ச்சலுடன் இருந்தால் மருத்துவரை சந்திப்பது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இதுபோல வீடியோ தொடர்ந்து காண